பிக் பாஸ்ல நேத்து டபுள் எவிக்ஷன் நடந்த விஷயம் எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஆடியன்ஸ்க்கு வந்து இது முன்னாடியே தெரிஞ்சிருக்கும். 2 பேர் எவிக்ட் பண்ண போறாங்க அப்படின்றது. ஆனா வீட்டுக்குள்ள இருந்தவங்களுக்கு அது தெரியாது இல்லையா? சோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா, அது ஒரு எமோஷனல் பிரேக் டவுன் தான் இருந்தது. சோ அந்த வகையில வெளிய வந்த அக்ஷரா வந்து பாத்தீங்கன்னா, எல்லாரு கூடயுமே நல்ல பாசிட்டிவான ஒரு நோட் ஒண்ணு ஷேர் பண்ணிட்டு லீவ் ஆயிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் வந்த வருண் வந்து பாத்தீங்கன்னா, ஒரு மாரி ஒரு மாஸ் பெர்ஃபார்மன்ஸ் ஒண்ணு குடுத்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். 85 நாளா அவர் வீட்டுக்குள்ள குடுத்ததோட வெளிய வந்து குடுத்த ஷாக் தான் அவங்களுக்கு வந்து பயங்கரமா இருந்தது. அப்படி அவர் என்ன சொன்னாரு? அப்படி அவர் என்ன செஞ்சாரு? அப்படின்னா வருண் அவர்கள் வந்து சொல்லும்போது, அதாவது நான் வந்து பாத்தீங்கன்னா சார், எனக்குன்னு ஒரு மாரல் வச்சுட்டு வாழ்ற ஒரு பையன் சார். அது மூலமாவும் இங்க ஜெயிக்க முடியும் அப்படின்றத நான் காட்டுறதுக்காக தான் நான் மெயினா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தேன். பொதுவாவே வந்து என் வீட்ல இருக்கவங்களுக்கே என்னை பத்தி முழுசா தெரியாது. ஏன்னா நான் என்னுடைய நண்பர்கள் வட்டத்துக்குள்ளே தான் நான் எப்பவுமே இருப்பேன். ஏன் ஈவன் என்னுடைய மாமா கூட என்னை பத்தி முழுசா எதுவுமே தெரியாது. ஏன்னா எப்பவுமே நான் எனக்குன்னு ஒரு வழி வகுத்து அது வழி தான் நடக்கணும் அப்படின்ற மாதிரி நான் நினைச்சிட்டு இருப்பேன். நான் வீட்ல இருக்கவங்க கிட்ட, அதாவது பிக் பாஸ் வீட்ல இருக்கவங்க கிட்ட கூட அதை பத்திலாம் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஆனா அப்படி இருக்கும்போது, அதாவது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வரணும் அப்படின்றதே வந்து நான் எடுத்த முடிவு தான். ஏன்னா இந்த ஷோ வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டே தான் வந்திருக்கேன். ஸோ இப்படி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வரணும் அப்படின்னு சொல்லி நான் வீட்டில் போய் சொல்லும்போது எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்குல்ல சார். அதாவது கெட்ட பேர் வாங்கிடுவாங்க, கெட்ட பேர் வாங்கிடக்கூடாது, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போனாலே பேர் கெட்டு போயிடும் அப்படின்ற மாதிரி நிறைய இது சொன்னாங்க. ஆனா என் பேரை கெடுத்துக்கிறது அப்படின்றது என் செயல் மூலமா தானே சார் நடக்கும். வேற யாராலையும் அதை பண்ண முடியாது இல்ல. என் பேரை நான் கெடுத்துக்க மாட்டேன் அப்படின்ற கான்பிடன்ஸ்ல தான் நான் உள்ள வந்தேன். ஆனா எங்க வீட்டில் பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் இருக்கு. நான் எது கேட்டாலுமே எனக்கு வந்து உடனே எல்லாம் பண்ணிட மாட்டாங்க. அதுக்கு நான் எல்லாரையுமே கன்வின்ஸ் பண்ணணும். நான் வந்து எனக்கு கான்ஃபிடென்ட் இருந்தா மட்டும் தான் நான் ஒரு விஷயத்தை கேட்கவே போவேன். அந்த மாதிரி தான் ஒரு கான்ஃபிடன்ஸ்ல நான் என்னுடைய மாமாட்ட போய் கேட்டேன். முதல்ல நான் 2 நாள் யோசிச்சேன் அவங்க கிட்ட கேட்கறதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் அவங்களும் யோசிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் சரி பரவாயில்ல ட்ரை பண்ணு அப்படின்ற மாதிரி என்ன உள்ள அனுப்பி வச்சாங்க. அப்படிதான் சார் நான் பிக் பாஸ் வந்தேன்ற மாதிரி அவர் ரொம்ப எமோஷனலா சொன்னாரு. அதுக்கப்புறம் தான் அந்த சர்ப்ரைஸ், அதாவது அவருடைய பயண வீடியோ இது எல்லாமே பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் வருணுடைய ஜோஷுவா இமைப்போல் காக்க அந்த படத்தோட ட்ரெய்லரை வந்து ஸ்பெஷல் ஸ்கிரீனிங் பண்ணாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா ஹவுஸ்மேட்ஸ்க்கு வந்து பயங்கர ஆச்சரியமா இருந்தது. டே, இப்படி ஒரு படம் பண்ணி வச்சுட்டாடா நீ வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்த டாஸ்க்னு சுத்தின்னு இருந்த அப்படின்ற மாதிரி வந்து கேட்டாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான மொமெண்டாவே இருந்தது. அது மட்டும் இல்லாம ஐஸ்ரீ கணேஷ் அவர்களும் வந்திருந்தாரு. அவர் வந்து ஹவுஸ்மேட்ஸ்க்கு ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்டான மெசேஜுமே கொடுத்தாரு. அதாவது இந்த பிக் பாஸ் கேட் வந்து வருணுக்கு மட்டும் ஒரு கேட் ஓபன் பண்ணி வைக்கல, வேல்ஸ் இன்டர்நேஷனல் சார்பாக பிக் பாஸ் எப்போ முடியும் தான் நாங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். உங்க எல்லாருக்கும் உங்க குவாலிஃபிகேஷன் எதுவோ அதுக்கு ஏத்த மாதிரியான ரோல்ஸ் நிச்சயமா வந்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து ப்ராமிஸுமே பண்ணியிருக்காரு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஹவுஸ்மேட்ஸ்க்கு வந்து பயங்கர சந்தோஷமா இருந்தது. அது மட்டும் இல்லாம கமல் சார் கிட்டயுமே அவர் வந்து சூப்பரா ஒரு விஷயம் சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, சார் நீங்க எங்க அப்பா கூட நடிச்சிருக்கீங்க, நீங்க எங்க கம்பெனிக்கு ஒரு படம் பண்ணீங்க அப்படின்னா நானும் உங்க கூட சேர்ந்து நடிச்சிருவேன். அண்ட் வருணியா அதுல சின்னதா ஒரு கதாபாத்திரத்துக்கு என்ரோல் பண்ணிடலாம். ஸோ 3 ஜென்ரேஷன் கூட நீங்களும் நடிச்ச மாதிரி ஆயிரம் சார்லாம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா கமல் அவர்களே வந்து ஜாலியா சொல்லியிருப்பாரு. அவர் வந்து இங்க இருக்கிற எல்லாருக்குமே வந்து கேட் திறந்து வச்சிட்டாருங்க, இன்க்ளூடிங் மீ அப்படின்ற மாதிரி. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா வருண் அவர்கள் எவிக்ட் ஆகும் போது இவ்வளவு பியூட்டிஃபுல்லான மொமெண்ட்ஸ் நடந்தது. எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ்லயே ரொம்ப பாசிட்டிவான எவிக்ஷன் அப்படின்னா அது இவங்க 2 பேரோட எவிக்ஷன் தான் அப்படின்னு சொல்லலாம். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத நம்முடைய கம்பாக்ஷன் நீங்க லீவ் பண்ணலாம். சோ மேலும் இந்த மாதிரி சூப்பரான அப்டேட்ஸ்க்கு வீடியோ யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல் ஐகானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.